ஹாய் காய்ஸ், 2 பேரும் ஹெல்மெட் போட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிச்சு அண்ணனுக்கு புது வண்டி எடுக்க போகிறோம். நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே ரிச்சு அண்ணன் எங்ககிட்ட சொன்னது, வண்டி எடுக்கிறப்போ நீங்கள் 2 பேரும் கண்டிப்பாக வேணும். அதனால அவங்க சொன்ன டேட்டுக்கு நாங்களும் அங்கே வந்தாச்சு. நியூ மாடல் ஷிஃப்ட் தான் எடுத்திருந்தாங்க. நானும் என் ஹஸ்பண்ட் ரிச்சு அண்ணனோட அம்மாவும் இருந்தாங்க. கார் வாங்குறப்போ எடுத்த ஃபோட்டோ அப்போவே கையோட எங்களுக்கு ஃப்ரேம் பண்ணியும் கொடுத்தாங்க. ஷோரூம்ல இருந்து கார் எடுத்தோடனே ஸ்ட்ரெயிட்டாக வந்து சர்ச்சுக்கு தான் போயிருந்தோம். இந்த லொக்கேஷனை பார்த்ததும் ஊட்டி கொடைக்கானல் நினைக்காதீங்க, பக்கத்தில் ஏதோ ஏரியா விட்டுருந்தாங்க. அதுல இருந்து வந்து போக தான் அது. நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சதுனால நம்மளும் கொஞ்சம் சீன் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கிருந்து வர வழியில கார்ல வந்து சாங்ஸ் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். செம்ம சவுண்டா இருந்தது. வண்டி எடுத்துட்டு ரிச்சு அண்ணா பண்ண வேலை இந்த லோகோவும் இந்த ஷிஃப்ட்னு எழுதி இருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணதுதான். இது ரிமூவ் பண்றதுக்கே ரொம்ப நேரம் நாங்க அங்க வெயிட் பண்ணோம். அப்படியே போற வழியில எனக்கு பிடிச்ச எக் பப்ஸும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.